தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து ஒரு டாக்டரை பார்த்துருவாங்க. ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டோ இல்லையோ யாராவது ஒரு டாக்டரை பார்ப்பாங்க. ஆனால் இந்த ரொம்ப தூங்குறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பிரச்சனைனே தெரியாது. ஏன்னா அவங்க என்ன நினச்சிப்பாங்க வந்து, எனக்கு தூங்குறதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை டாக்டர், படுத்தா கொரட்டை விட்டுட்டு தூங்குவேன் நான், நார்மல் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக என்ன அவங்க புரிஞ்சுக்கணுன்னா, இந்த கொரட்டை இந்த தூக்கமே ஒரு பிரச்சனை தான். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து கொரட்டைன்றது வந்து சவுண்ட் ஸ்லீப் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக கொரட்டைன்றது வந்து சவுண்ட் மேக்கிங் ஸ்லீப். வெறும் கொரட்டை சத்தம் தான் வருதோ தவிர அது வந்து ஒரு சவுண்ட் ஸ்லீப், நல்ல தூக்கம் கிடையாது. இந்த கொரட்டை எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து 2 விதமான காரணங்கள்னால வரலாம். முக்கியமாக வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, சில குழந்தைகளுக்கு வந்து கொரட்டை சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ தூங்கும்போது பேரண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணுவாங்க, ஏதோ குருன்னு சத்தம் வருது, நார்மலாக தூங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொரட்டை இருக்கும்போது அது நிறைய டைம் வந்து அது எதனால் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களோட சுவாசம் தடைப்படுறதுனால. டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் வந்து அவங்களோட டான்சில்ஸ், அடினாய்ட்ஸ் என்லார்ஜ்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இஎன்டி ப்ராப்ளம், மூக்கடைப்பு இருந்தாலும். இப்போ நம்மளுக்கே வந்து ஒரு கோல்டு இருக்கும்போது ஒரு கொரட்டை வர மாதிரி இருக்கும். அது எதனாலன்னு கேட்டால், நம்ம மூச்சு விடுறது நார்மலாக ஈஸியாக போகாதனால. ஸோ குழந்தைகளுக்கு கொரட்டை வர்றதுக்கு மோஸ்ட் காமன் ரீசன் வந்து நோஸ் பிளாக், மூக்கு அடைப்பு ஏதாவது காரணங்கள்னால, இல்லை இந்த தொண்டையில் சதை வளர்ச்சி, மோஸ்ட்லி டான்சில்ஸ் அண்ட் அடினாய்டு என்லார்ஜ்மெண்ட். அதே சமயத்தில் அடல்ட்ஸுக்கு பார்த்தோன்னா ஆப்போசிட். அடல்ட்ஸுக்கு வந்து நிறைய வாட்டி வந்து இந்த மாதிரி பேசிக்காக ஒன்றும் பெரிய அடைப்புன்னு இருக்காது, ஆனாலும் அவங்களுக்கு வந்து குரட்டை வரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ வந்து நார்மலாக நம்ம எல்லாருமே தூங்கும்போது நம்ம முதல் வாட்டியே சொன்ன இந்த ஆழ்நிலை தூக்கம், டீப் ஸ்லீப் போக போக என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். ஓகே. அந்த மாதிரி ரிலாக்ஸ் ஆகும்போது இந்த தொண்டை பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த சுவாச குழாய்ன்னு சொல்லுவோம், இந்த ப்ரீதிங் பைப், அந்த பைப்பை சுற்றி நிறைய மசில்ஸ் இருக்குது. ஸோ அந்த மசில்ஸ் இல்லாமல் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஆகும். இது எல்லாருக்குமே கொஞ்சம் ஆகும், பட் கொஞ்சம் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் விச் ஐ வில் எக்ஸ்பிளைன், சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக ஆகும். இதில் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மசில்ஸ் குறுக இந்த பைப் சின்னதாக ஆக, ஒரு சின்ன பைப் எடுத்து ஊதினா எப்படி சத்தம் வருமோ, அது மாதிரி வந்து அவங்க மூச்சு உள்ளே விடும்போது வெளியில் வரும்போதெல்லாம் சத்தம் வரும். அந்த சத்தம் தான் வந்து குரட்டை. ஸோ இந்த பைப் எந்த அளவுக்கு குறுகுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சத்தம் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் இந்த பைப் முழுசாக அடைச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு அவங்களுக்கு வந்து மூச்சு காற்றே உள்ளே போகாதனால மூச்சே நின்று போகிற மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க அப்சர்வ் பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கொரட்டை சத்தம் கேட்குது டாக்டர், கொரட்டை ஜாஸ்தியாகிட்டே போகுது, திடீர்னு சத்தமே இல்லாமல் இருக்குது, ஆக்சுவலாக எனக்கு அப்போ தான் ரொம்ப பயமாக இருக்குது, மூச்சு நின்று போகிற மாதிரி இருக்குது. ஸோ திடீர்னு நானும் முழிச்சுட்டு அவரை தள்ளி விடுவேன், இன்னும் மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்கள தள்ளி விட்டுருவேன் நான். அப்போ அவங்க திரும்ப முழிச்சுட்டு நார்மலாக ப்ரீத் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொரட்டை ரொம்ப சத்தம் ஜாஸ்தியாக இருக்கும், திடீர்னு மூச்சே விடாத மாதிரி சத்தமே இல்லாமல் இருக்கும், திரும்ப இது ஆரம்பிக்கும். இதை தான் வந்து ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். ஆப்னியான்றது வந்து மூச்சு நிற்கிறதுன்னு அர்த்தம். இது வந்து தூக்கத்தில் வரதுனால இதை ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். இன்னொரு நேம் வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா ஆர் ஓஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த தொண்டை சுவாசம் அப்ஸ்ட்ரக்ட் ஆகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ இது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம்.